ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்து பட்ஜீஸோடைய கேஸ் செட்டப் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி இந்த பட்ஜீஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து ஷோ பண்ணியிருப்பேன். ஆனால் அந்த கேஸ் செட்டப் வந்து நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்க. ஸோ அதனால் இந்த வீடியோவில் வந்து நம்ம அதோட கேஸ் செட்டப்பும் அதேமாதிரி அதோட சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் அதுமாரி வந்து நம்மள்ட்ட என்னெல்லாம் பட்ஜீஸ் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே ஸ்ட்ரெயிட்டாக போயிடலாம். ஸோ இப்போ நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கேஸ் செட்டப் வந்து காட்ட போகிறேன். ஸோ பாருங்கள், இதுதான் வந்து நம்மளோட கேஜ் செட்டப். ஸோ புதுசாக வாங்கின ஒரு கேஜ் செட்டப். இது கூட ஒரு ஸ்டாண்டு மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. ஸோ அது வந்து வாங்கினா தனியாக வந்து ப்ரைஸுன்னாங்க. சரி, அது நம்ம வாங்கினாலும் இப்போதைக்கு யூஸ் இல்லை பெருசாக அப்படின்றனால அது நாங்கள் வாங்கவில்லை. ஸோ அதுக்கான ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 ட்ரே மாதிரி இது இருக்குது பாருங்கள். இதில் வந்து அதோட ஃபுட் ட்ரே அதில் வச்சிடலாம். அதே மாதிரி வந்து வாட்ரு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து இதோட சைடில் இங்கே நம்ம வச்சுருப்போம். ஸோ அது வேணுன்றப்போ அது வந்து ஈஸியாக குடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி இங்கே ஒரு பாட் வச்சுட்டோம். ஸோ நெஸ்டிங் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இங்கே நீங்கள் பாட் வந்து எப்பயுமே வந்து கொஞ்சம் ரைட் சைட்லேயே வைங்க. இப்போ நீங்கள் ஒரு இது இருக்குன்னா கேஜ் இருக்குன்னா அதோட ரைட் சைடில் வைங்க. ஸோ அப்போ தான் வந்து அது வந்து உள்ளே போய்ட்டு உட்காரும். அதேமாதிரி நம்மள்ட்ட இருக்க பட்ஜீஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ பாருங்கள், ஒன்று வந்து ஒயிட் கலர் அண்ட் இன்னொன்று வந்து எல்லோ கலர் பாருங்கள். இதேமாரி இது வந்து பாருங்கள், ஒயிட் அண்ட் ப்ளூ கலர். ஸோ இன்னொரு பட்ஜீஸ். மொத்தம் இப்போதைக்கு நம்மள்ட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 4 பட்ஜீஸ் இருக்குது. இதில் எப்படி வந்து நீங்கள் மேல் அண்டு ஃபீமேல் எப்படி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மேல் வந்து பார்த்திங்கன்னா அதோட நோஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பாருங்கள். அதோட நோஸில் வந்து ப்ளூ கலரில் இருந்தீங்கன்னா அது வந்து மெயிலு. அதே மாதிரி அது வந்து ஒயிட் கலரில் இருக்கும் பாருங்கள், அது வந்து ரொம்ப வந்து ப்ரௌனிஷ் கலராக இருக்கும். ஸோ அந்த எல்லோ பாருங்கள், ரொம்ப வந்து ப்ரௌனிஷ் கலராக இருக்குது பாருங்கள், அது வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேலு. ஸோ அதுவே வந்து ஒரு சிக்கு அதில் வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்னா அதுதான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். அது கொஞ்சம் வந்து அடல்ட் ஆனவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஒரு ஈஸியாக இருக்கும். ஸோ இதை பற்றி நான் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டீட்டெயில் வந்து தனியாக ஒரு வீடியோவில் வந்து போடுறேன். ஸோ அதே மாதிரி இந்த இதெல்லாம் பாட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரே ஒரு பாட்டை வச்சாலே போதும். ஸோ அது உள்ளே வந்து பெருசாக வந்து நம்ம எதுவும் வைக்கணும்னு அவசியம் இல்லை. சிம்பிளாக வந்து பாட்டை மட்டும் வச்சு மேலே வந்து ஒரு கவர் பண்ணிட்டா போதும். ஸோ ஒரு மூடி மாதிரி போட்டு வச்சுட்டா போதும், அது உள்ளே அது வந்து உள்ளே உட்காரும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து நீங்கள் அந்த ஃபுட் அண்ட் வாட்டர் வந்து எப்பயுமே வந்து இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அதேமாதிரி வந்து இதுக்கு வந்து நம்ம கால்சியம் எப்பயுமே வந்து இதுக்கு கால்சியம் கொடுத்தா தான் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம சாப்பிட்டு அது கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ப்ரீடிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து இதுக்கு ஒரு எப்பயுமே வந்து கால்சியம் வந்து வாங்கி வைங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் ஒரு இடத்துல வந்து தொங்க விட்டிங்கன்னா போதும், அதுவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கும் தேவைப்பட்டப்போ. ஸோ இதுதான் நம்மளோட கேஜ் செட்டப். பார்த்து பாருங்கள். அதேமாதிரி இதில் ஓப்பன் பண்ணுறது வந்து இந்த இப்படி நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ ஓப்பன் பண்ணிட்டு இது நம்ம பட்ஜெட்ஸை எடுக்கணும் அப்படின்னா எப்படி எடுத்துக்கலாம். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இது மேலே வந்து இதுக்கு மேலே வந்து இந்த இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை வந்து நம்ம கழட்டி, இது 4 பக்கம் இருக்குது. ஸோ இதை சுற்றி வந்து 4 பக்கம் இருக்கும். இதை நம்ம கழட்டி எடுத்துட்டோம்னா இது அப்படியே மேலே நம்ம ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி மேலேருந்து எடுத்துக்கலாம். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ப்ரீடிங் ஆகும்போது அதுக்கு இன்னும் ஃபுட்டு தரணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கார்ன் கொடுங்க. கார்ன் வந்து பச்சையாகவே கொடுங்க. கார்ன் பச்சையாக கொடுத்தீங்கன்னா அது நல்லா வந்து சாப்பிடும். அதேமாதிரி இதுக்கு வந்து நீங்கள் புதினா, மல்லி இலை, அதேமாரி கேரட் வைங்க, பீட்ரூட்டு, இதெல்லாம் வந்து தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. ஸோ இதெல்லாம் வச்சிங்கன்னா வந்து உங்களோட பட்ஜெட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மேட்டிங் ஆகும். மேட்டிங் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ரீடிங் ஆகிறதுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் இந்த பார்க்குறீங்கல்ல இந்த எல்லோ கலரில், இந்த எல்லோ பட்ஜெட்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ப்ரீடிங் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து பாட்டு உள்ள அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா உள்ள பாட்டு உள்ளே தான் இருக்குது. ஸோ ஒரு பட்ஜெட்ஸ் வந்து எப்போ வந்து பாட்டு உள்ளே வந்து போயிட்டு வருதோ ஸோ அப்போவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி. உங்களுக்கு நீங்கள் இதை பற்றி நான் சிம்பிளாக வந்து சொல்லியிருப்பேன். அதேமாதிரி இப்போ வந்து நம்ம ஒரு பட்ஜெட்ஸ் வந்து வெளில எடுத்து நான் உங்களுக்கு வந்து இதை காட்டுறேன் பாருங்கள். அதேமாதிரி இது வந்து ஒரு பட்ஜெட்ஸ் கூட நீங்கள் டேமிங், அதாவது வந்து அது கூட பழகணுன்னா வந்து ரொம்ப வந்து பொறுமையாக இருக்கணும். ஸோ இல்லைனா வந்து அது ரொம்ப நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே வந்து பயப்படும்.
அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கையில் என்ன தான் இது எடுத்தாலும் வந்து அது திரும்பி வந்து பார்த்திங்கன்னா அதோட கேஜ் செட்டப்கே தான் போயிடும். அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபுட்டு கொடுங்க. ஃபுட் கொடுத்து ட்ரெயின் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து வந்து 10 நாளோ இல்லை 15-20 நாள் கூட வரையும் ஃபுட் தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. அதேமாதிரி கையில் கொடுங்க ஃபுட்டு. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களை பார்த்து பயப்படாமல் இருக்கும். அதேமாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கூட வந்து பழக ஆரம்பிக்கும். அதேமாதிரி நல்லா ட்ரெயின் அப் ஆகும். ஸோ அதை பற்றி ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பட்ஜெட்ஸ் வந்து கையில் எடுத்து சும்மா அப்படியே நம்ம காட்டுறேன் பாருங்கள். ஸோ கைஸ் பாருங்கள், இப்போ நான் வந்து கையில் பட்ஜெட்ஸ் வச்சுருக்கேன் பாருங்கள். இது கூட நான் வந்து கொஞ்சம் நல்லா பழகியிருக்கேன். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இது நம்மக்கிட்ட வந்து கையில் டேம் ஆகி வருது. ஸோ இது இல்லாதனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்ஜெட்ஸ் அதுமாரி நம்ம வெளியே எடுத்தோம்னாலே வந்து பார்த்திங்கன்னா மற்றெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கத்த ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு கத்துற சவுண்டு கேட்குதுன்னு நினைக்கிறேன் பின்னாடி. இதே மாதிரி நம்ம மற்ற பட்ஜெட்ஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அவ்வளோ இன்னும் ட்ரைனிங் ஆகலை. ஸோ வந்து அது கூட வந்து நம்ம இன்னும் நல்லா பழகணுன்னா நல்லா சாப்பாடு கொடுக்கணும் மெயினாக. ஸோ அப்போ தான் வந்து நம்ம கூட வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஒரு வாட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட நல்லா ஃப்ரெண்ட்லி ஆகிடுச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட அதுக்கப்புறம் வந்து அது எப்போயுமே வரும். அது பயப்படாது. ஸோ இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றின இன்னொன்று நிறையா உங்களுக்கு என்னெல்லாம் சந்தேகம் இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம இன்னொன்று வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் அதுவரை டாடா பை பாய், see you.